நேத்து பட்ட பாடே போதும் பரந்தாமான்ட்டு பல 100 வருஷமா பரண்டு மேல தூங்கிட்டு இருந்தேன். இந்த ரைஸ் குக்கரை எடுத்து சிம்பிளா குஸ்கா செய்யலான்ட்டு தான் இது எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த டூட்டி ஃப்ரூட்டி நேத்து செஞ்சு வச்சிருந்தோம்ல, அது நல்லா காஞ்சு போயிட்டு இருந்தா, சரி அதெல்லாம் எடுத்து உதிர்த்து வச்சேன். பரவால்ல, இந்த கடையில செய்ற மாரியே கெட்டிமா இல்லனாலும், அந்த டேஸ்ட்லாம் வந்து சூப்பரா இருந்து. நடுவுலயே வந்து 2 தின்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த ரைஸ் குக்கர்ல வந்து என்ன ஒரு விஷயம்னா, அப்பப்போ ரொம்ப வருஷம் ஆயிட்டதுனால இந்த பட்டன் எல்லாம் சரியாவே ஒர்க் ஆகல. அமுச்சு அமுச்சு போயிடுச்சு. கீன்னு கத்திட்டே இருந்து. அதுக்கப்புறம் ஆன் பண்ணி எப்படியோ ஒரு வழியாக செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த ரைஸு வைக்கிறதா இருந்தா கூட அந்த ஜல்லடை போட்டு தான் வைக்கணுமா. எனக்கு பாதி செஞ்சுட்டு அப்போ தான் ஞாபகம் வந்து. அதுக்கப்புறம் ஜல்லடையை போட்டு வச்சு இது மூடினா இந்த கட்டோடு கோலாட ஆட அப்படின்ட்டு இது வேற ஒரு பக்கம் ஆடிட்டு இருந்து. சரி நீ இப்படியே உன் டான்ஸை கண்டினியூ பண்ணிட்டுன்னு ஒரு ஓரமாக அதை செஞ்சு வச்சுட்டு உட்காந்துருதுன்னா யார் செஞ்ச புண்ணியமோ கரெக்டாக கேஸ் வந்துடுச்சு. அப்பா அந்த கேஸை கொடுங்கன்ட்டு பார்த்தாப்ப தான் உயிரே வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பப்ளி பழத்தில் இன்னும் ஒரு கொஞ்சோண்டு மீதம் இருந்தா, சரி அதை எடுத்து வச்சுருந்தா அதை அல்வா தான் செஞ்சுருந்தேன். இந்த பால்லாம் ஊற்றி இந்த கேரட் அல்வா மெத்தட்லேயே தான் செஞ்சுருந்தேன். அதுக்குள்ளே வந்து இந்த சாப்பாடும் நல்லா வெந்துடுச்சா. சும்மா சொல்லக்கூடாது, ரைஸ் குக்கரில் செஞ்ச மாரியே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்து. சாப்பாடும் நல்லாவே வெந்திருந்து. இந்த அல்வா, இந்த தயிர் பச்சடி, அதுக்கப்புறம் சாப்பாடுன்னு எல்லாம் பொழந்து கட்டின செம்மையாக இருந்து டேஸ்ட்டு. அது பரவாயில்ல, செஞ்சது பிளெயின் குஸ்காவாக இருந்தாலும் பிரியாணிக்கே டஃப் கொடுத்துச்சு, சும்மா சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த கோலம் தான் இன்றைக்கி நாங்கள் வாசலில் போட்டிருந்தோம். இந்த கோலம் போட வந்துட்டு இந்த கதகளிலாம் ஆடிட்டு இருந்தேன். சுற்றி சுற்றி போட்டுன்னு இடிச்சிக்கின்னு ஒரு வழி ஆகிட்டேன். எப்படி இருந்துன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிடுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். டாடா பை பாய்.